Hello friends, welcome to Podhuva Epadidha. இன்னவோ தெரியல கொஞ்ச நாளா நம்ம இந்த இயர்ஃபோன்ஸ் பத்தி அது கூட போட் இயர்ஃபோன்ஸ் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கும் போட் இயர்ஃபோன்ஸ் தான் ரிவ்யூ பண்ண போறோம். அது எப்படி இருக்குலாம் பாருங்க. நானும் வேற எதனா ப்ராடக்ட்ஸ் கிடைச்சா ரிவ்யூ பண்ணதுக்கு ட்ரை பண்றேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். I can't think nothing better than spending my day with you. My life is sunny and better. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இதுதான் போட் எங்கேஜ் நிர்வாணா. போட் ராக்கர்ஸில் இப்போ புதுசாக லான்ச் ஆன போட் ராக்கர்ஸ் 270 V2. இது வந்து ப்ளூடூத் வெர்ஷன் 5.0ல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த மேக்னெட்டிக் தான் கொடுத்துருக்காங்க. பட் அது அட்டாச் ஆகும்போது கால் டிடெக்ட் ஆகுது சரியில்லை. அந்த மியூசிக் ப்ளே பாஸ் எல்லாமே அதில் ஆட்டோமேட்டிக்காக ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்வெட் ப்ரூஃப் வந்து IPX5 கொடுத்துருக்காங்க. நான் இப்போது வரைக்கும் ரிவ்யூ பண்ணதில் வந்து IPX5 கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு இது தான். வேறு எதுவும் தரல. நாங்கள் ஒப்போவில் பண்ணும்போதும் சரி, அதில் கூட OnePlusல பண்ணும்போது கூட சரி, அதில் வந்து IPX4 தான் கொடுத்துருக்காங்க, 5 தரல. பட் இதில் IPX5 கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாங்க உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு க்ளீனாக ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வாங்க இது உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இது அன்பாக்சிங் பண்ணுவோமா? ஓகே, இது அப்படி ஒட்டச்சிரும். ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்னும் இதோட சார்ஜிங் கேபிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டில் இதில் இருக்குது போல். இதுங்க ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து பட்ஸ், அடிஷ்னல் பட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அன்றைக்கி இதுக்கு முன்னே பார்த்த வீடியோஸ் மாதிரி சேம் அதே ஒயர் தான், சேம் குவாலிட்டி, சேம் பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரு நேமாக தான் இருக்குது. இது வந்து அடிஷ்னலாக ஒன்று கொடுத்துருக்காங்க. போட் ராக்கர்ஸ் 270 V2 ப்ளூடூத் வெர்ஷன் 5.0. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இல்லை பக்காவாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் வாரண்டி கார்டு 1 இயருக்கு வாரண்டி கார்டு வேறு இருக்குது இதுக்கு. அப்புறம் எல்லாத்துலையும் கொடுக்குற மாதிரி சேம் அந்த எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் CSK, ஒரு பக்கம் MI. சரி, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறத பார்த்துப்போம். எடுத்து பார்ப்போம். நெக் பேண்ட். ஆனால் இதில் என்னென்னா அந்த அதான் எனக்கு ஒரு பேர் தெரியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது தரல. இதில் ஸ்ட்ராங் மேக்னெட்டிக்காக இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப நல்லது தான் ஸ்ட்ராங் மேக்னெட் கொடுத்தா கூட. இது குவாலிட்டிலாம் கூட நல்லா இருக்குது. இது பேட்ரி வந்து 170 mAh பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங் பேட்ரி அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கு. இது ஸ்டாண்டர்ட் டைம் வந்து 24 hours இருக்குது. அதுமாதிரி டாக்கிங் டைம் 9 hours, அதுமாதிரி மியூசிக் டைம் கூட 9 hours கொடுத்துருக்காங்க. வெரி குட். இது டெம்பரேச்சர் வந்து -10 degreesலேருந்து 40 degrees Celsius வரைக்கும் க்ளீனாக நல்ல கண்டிஷன்ஸில் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னே நம்ம வந்து 225 போட்டிருந்தோம். அதுக்கு இது வந்து கொஞ்சம் சிமிலராக இருக்கா, ஆனால் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கூட இதோட குவாலிட்டி அதோட குவாலிட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட் தான். பட் இந்த பேண்டோட குவாலிட்டி கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்குன்னா இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குதுன்னு சொல்லலாம். மைக் வந்து இதுக்கு லெஃப்ட் சைடு இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நடுவில் வந்து ஆன் பட்டன் ஆஃப், இது அம்மேல் வால்யூம் அப் வால்யூம் டவுன் ஆஸ் வெல் as சேம். பட் இதோட மேக்னெட்டிக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங் மேக்னெட் மாதிரி இருக்குது. அண்ட் இதோட ப்ளூடூத் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 meters வரைக்கும் பக்காவாக கேட்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாங்களும் செக் பண்ணோம். பட் 10 metersக்குனா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வருது. நல்ல விஷயம் தானே வந்தா. அது மட்டும் இதில் வேறு என்னடா இருக்குது ஸ்பெஷலாக அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்பயே சொன்ன மாதிரி இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் என்னது
அப்பயே சொன்ன மாதிரி இதில் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் IPX5 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படின்னா இது ஒரு ட்ரையாங்கல் ஷேப்பில் மேலே கொஞ்சம் சர்க்கிள் வச்ச மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப டேப்பராக இருக்குது, அம்மையில் இங்கே இருக்குது. இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இதில் வந்து டியூயல் பேரிங் இருக்குது. இதில் கூட அப்படின்னா அந்த ஹெட்செட்லேயும் இருந்துச்சு, போர்டில் வர எல்லாத்துலேயுமே டியூயல் பேரிங் இருக்குது. இதில் கூட டியூயல் பேரிங் சப்போர்ட்டட். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் கூட ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டு இல்லாமல் இல்லை வேறு எல்லா டிவைசஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கூட புதுசாக இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து 9mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரீக்வன்சி எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இயருக்கு எவ்வளோ ஃப்ரீக்வன்சியில் போனால் இயர் டேமேஜ் ஆகாது, ஒரு பீஸ்ஃபுல் சாங் கேட்கணுன்னா எவ்வளோ ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொல்லிட்டு கேல்குலேட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் வேறு என்ன பாவம் கொடுத்துருக்காங்க, ஹெச்டி ப்ரீமியம் ஹெச்டி சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. CVC வாய்ஸ் கேன்சலேஷன்ஸ்லாம் கூட இருக்குது. வாய்ஸ் கேன்சலேஷன் ரொம்ப ஹை லெவலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காது உள்ள போச்சுன்னா மட்டும் அப்படியே கரெக்டாக வந்து மொத்தம் க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு எந்த கேப் இருக்கிற மாதிரி ஃபீலே ஆகாது. ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேக்னெட்டிக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் விளையாடுற மாதிரி இருந்தால் இதிலே விளையாடிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து கிட்டத்தட்ட 2500 அவ்வளோ ரேட் பாக்ஸில் போட்டிருக்காங்க. அதே நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரெசென்ட் வந்து அவைலபிலிட்டியில் இல்லை, பட் அப்பப்போ ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கொரோனானால ஸ்டாக்ஸ் இன்னும் பண்ணல போல், அதனால ரேட்டு ஆன்லைனில் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இது எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண தனலக்ஷ்மி மொபைல்ஸ் அவங்க வந்து 1900க்கு சேல் பண்ணுறாங்க இப்போது. இது எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன்னா இதுக்கு வந்து IPX5 கொடுத்துருக்காங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு எடுத்தால் கூட இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி அவங்க வாரண்ட்டி வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் 1 year வாரண்ட்டி வேறு அடிஷ்னலாக கொடுத்துருக்கனால உங்களுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து தான் கண்டிப்பாக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு பொதுவாக இப்படி தான்.